பொங்கல் கவியரங்கத்தின் தலைப்பு தமிழெங்கள் உயிருக்கு நேர். அடுத்து வருவது தமிழும் மொழிச்செறிவும் சோபனா சிவராமகிருஷ்ணன். நான் புரிய வைக்க வேண்டியதில்லை இவரை சொல்லி இவர் சகலகலா வள்ளி. பாடாவதி பாடகர்கள் பலரும் உண்டு, இவர் பாடும் ரதி, பாட்டாலே மனதை ஈர்ப்பவர். சுற்றி வளைத்து பேச மாட்டார், திருச்சி மறிச்சு பேச மாட்டார். ஏனென்றால் இவர் திருச்சிக்காரர். மலைக்கோட்டை மாநகரத்து கவிஞர் இவர். மலைக்க வைக்கும் கவிதை தர மனமோந்து அழைகின்றேன். சமயபுரத்து அன்னபூரணி அம்மாவே வாங்க. அன்னபூரணி என்றது ஏன் சிரிக்கிறீங்க? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நாளும் நல்ல தமிழால் உலக பொதுமறையாம் திருக்குறளால் தமிழ் மனம் பரப்பிக் கொண்டு இருக்கக்கூடிய நடுவர் பெருந்தகை கவிஞர் அப்துல் கையூம் ஐயா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நெல் அறுவடை முடிந்து சொல் அறுவடை செய்ய தமிழ் அறுவடை நோக்கி வந்திருக்கும் கவிஞர்களுக்கு வணக்கம். தாயே தமிழே நீ வாழ்க, உன் தயவால் இங்கே நான் வாழ்க. நீயே உலகின் முதல் மொழியாம், நித்தம் உன் புகழ் பாடிடுவேன். சங்கத் தமிழின் உயர் சிறப்பால் தங்கத் தமிழாய் ஆனாய் நீ. எங்கும் நிறையும் இறைவனைப் போல் என்றும் மழியா நின்றாய் நீ. கல்லும் தோன்றா முன் தோன்றி கண்ணியாயிருக்கும் அதிசயமே சொல்லும் சொல்லில் சுவையாகி நாவில் இனிப்பாய் இன் தமிழே. நல்வாழ்வு பொங்க, செல்வமும் வளமும் தங்க, இயற்கை வேளாண்மை செழிக்க, விளைநிலம் மகிழ்ச்சியில் திளைக்க, வீடுதோறும் மாக்கோலமிட்டு புதுப்பானை பச்சரிசி வெள்ளமிட்டு பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று தைமகளை வரவேற்போம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துகள். தமிழாண்ட மன்னர்களும் முத்தமிழ் அறிஞர்களும் கட்டிக்காத்த உயிர் மூச்சே, நான் இங்கு எழுதுகிறேன் நல்ல தமிழ் கோர்த்தெடுத்து செறிவுற்ற தமிழ் பற்றி செப்புகிறேன் என் கவிதை. தொல்காப்பியர் கண்ட தொல் தமிழே, நல்வழி வள்ளுவன் குரல் தமிழே, பல்கலை கம்பன் கவித்தமிழே, சொல்நயமிக்க சுவைத்தமிழே, சிலம்பின் சேரன் செந்தமிழே, உலகோர் போற்றிடும் உயர்மொழியே, பாரதி பாடிய புதுத்தமிழே, பாவேந்தர் கவிதை செந்தமிழே, கவியரசன் கற்பனை உயர்த்தமிழே, உலகின் உயர்தனி செம்மொழி நீ. தொல்காப்பிய இலக்கண சூத்திரத்தை கற்று தேர்ந்திட வேண்டும் நீ. சங்க இலக்கிய தமிழ் சுவையை பருகி மகிழ்ந்திட வேண்டும் நீ. வள்ளுவன் செய்த திருக்குறளை வாழ்வில் ஏற்றிட வேண்டும் நீ. நாலடி சொல்லிடும் நல் நீதியினை நாளும் போற்றிட வேண்டும் நீ. கம்பனின் காவிய கவிச்சுவையை கழித்து கற்றிட வேண்டும் நீ. இளங்கோ இன் தமிழ் காவியத்தை ரசித்து மகிழ்ந்திட வேண்டும் நீ. சீத்தலை சாத்தனாரின் மேகலையை சிறப்பாய் கற்றிட வேண்டும் நீ. புகழேந்தி புலவர் நலவெண்பா சுவைப்பட படித்திட வேண்டும் நீ. வில்லியின் சொல்லில் பாரதத்தை படித்து ரசித்திட வேண்டும் நீ. தேவார திருவாசக திருமுறைகள் தேடியே கற்றிட வேண்டும் நீ. பாப்பா பாட்டு பாரதியை பாங்குடன் படித்திட வேண்டும் நீ. பாரதிதாசன் தமிழ்ப்பற்றை தரணியில் போற்றிட வேண்டும் நீ. புவியில் இனியது செந்தமிழே எங்கும் ஒழித்திட வேண்டும் நீ. நல்ல இலக்கண நன்னூல் கற்றிடனும் காரிகை கற்று கவிப்பாடிடனும், திருத்தக்க தேவரின் காப்பியமாம் சீவகன் கதையினை படித்திடனும், பரஞ்சோதி முனிவரின் பக்திரச திருவிளையாடல் ரசித்திடனும், ஆத்திச்சூடி செந்தமிழ் மூதுரையை ஔவை அருள்மொழி கேட்டிடனும், சிற்றிலக்கிய தீஞ்சுவை பாடல்களை தேடி தேடி நீ ரசித்திடனும், அகமும் புறமும் குறுந்தொகையும் அழகிய நற்றினை பாடல்களும் இயலும் இசையும் நாடகமும் இணைந்தே வருவது முத்தமிழே, இலக்கிய புலமை நீ அடைந்திடனும், புதிதாய் மொழிச்செறிவை அடைந்திடனும்.
இலக்கணத்தை இலக்கியத்தில் சேர்த்ததுவும் யாரடா, தொல்காப்பியர் வழிவந்த தொல் தமிழர் நாமடா. சிலம்பணிந்த கண்ணகைக்கு நிகர் மாதர் யாரடா, நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் தானடா. அகம்புறமாய் இலக்கியத்தை பகுத்தவனும் யாரடா, அகத்தியனார் வழியில் வந்த பழம் தமிழன் தானடா. சுகம் பெறவே வாழ்க்கை நெறி வகுத்தவனும் யாரடா, இரண்டடியில் உலகளந்த வள்ளுவன் குரல் தானடா. கவி கம்பனுக்கு நிகரான கவிஞர் இங்கு யாரடா, ராமகாதை போல ஒரு காப்பியமும் ஏதடா. கவிமழையை கார்முகிலாய் பொழிந்தவரும் யாரடா, பாட்டுக்கொரு புலவன் பாரதி தமிழ் கவியடா. திரை இசையில் தத்துவங்கள் தந்தவனும் யாரடா, கவியரசர் கவி பெருமை பேசடா. நரைத்திரை இல்லா நம் தமிழை ஏற்றியதும் யாரடா, புதுவை பாரதிதாசன் புகழினையே கூறடா. யாதும் இங்கே நம்மூரே, யாவரும் நம் கேளீர் என்ற புறநானூற்று பூங்குண்டனார் புகழ் பாடடா. தீது இல்லா மூதுரையில் நீதி தந்ததும் யாரடா, அதியனுக்கு தூது போன அவ்வை மொழி கேளடா. தமிழுக்கு இனிமையுண்டு, வீரமுண்டு, தளராத பெருமையுண்டு, உயர்வுமுண்டு. தரணிதனில் மொழி செழித்தாலே தமிழர்தம் வாழ்வு சிறக்கும் என்பேன். தமிழின் செறிவை உட்பக்கம் காண தரமான கூர்மதி வேண்டும் என்பேன். தமிழுக்கு கவிதை சொல்ல தவறாமல் அழைத்தமைக்கு தமிழச்சி நான் சொல்வது நன்றியும் வணக்கமும். குரல் இனிமை என்றீர், உங்கள் குரலும் இனிமைதான். பாட்டுக்கோர் புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணால் ஒருவன் பாடியனடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடா, அந்த கிறுக்கில் உளரும் மொழி பொறுப்பாயடா என்று பாடினான் ஒரு கவிஞன். அதே போன்று ஷோபனாவும் அடா போட்டு பாடினார், அடா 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 அடா. இப்போவே சாப்பிட வேண்டும் பக்கோடா. அடி ஆத்தி, ஆத்திச்சூடியில் இல்லாத மொழிச்செறிவா, அழகாக சொன்னார் ஷோபனா. எல்லோருக்கும் தாய்மொழி உண்டு, மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி நம் தமிழ்மொழி இல்லையா. ஒரு மொழியை தாயாக நினைத்து கோயில் கட்டி அழகு பார்த்தவன் வேட்டி கட்டிய தமிழன். உழவர் திருநாளில் கவிக்களம் உழுதியிட உடன் வந்திருக்கும் நம் சொல்லேர் உழவர்களின் சார்பிலும், என் சார்பிலும், பிஎம்சி நிர்வாகத்தார் சார்பிலும் நல்வாழ்த்துக்களை காணிக்கையாக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.